ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு சின்ன சின்ன ஆசை. அம்மாக்களுக்கு எப்போவுமே ஒரு சவாலான விஷயம் என்னென்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறது தான். முக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கணும். அடுத்தது இன்றைக்கி செஞ்ச ஸ்நாக்ஸ் நாளைக்கு ரிப்பீட் ஆகக்கூடாது. ஏன்னா குழந்தைங்க முதல் நாள் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, நம்ம திரும்பியும் அதையே செஞ்சு கொடுத்தா பிடிக்கலன்னு சொல்லிடுவாங்க. அதனால நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன குட்டிகளுக்காக வித்தியாசமான ஹெல்தி ஸ்நாக்ஸ் ஒரு வாரத்துக்கு தேவையானதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஹெல்தியான கர்நாடகா ஸ்பெஷல் பாலக் வெஜ் ரோல். கர்நாடகாவில் இந்த பாலக் வெஜ் ரோல் ரொம்பவே ஃபேமஸான ஈவினிங் ஸ்நாக்ஸ். இந்த ரெசிபிக்கு தேவையான பாலக்கீரையை நான் நல்லா சுத்தம் பண்ணி காம்பெல்லாம் கட் பண்ணி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல இந்த வெஜ் ரோலுக்கு தேவையான மாவை ரெடி பண்ணலாம். அதுக்கு 3 கப் கடலை மாவு, 1 கப் அரிசி மாவு, 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் ஓமம், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் எள்ளு, காரத்துக்கு 1 பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். மாவு இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இந்த பாலக்கீரையில் பிரெட் மேலே ஜாம் தடவுற மாதிரி ஒரு பாலக்கீரை மேலேயும் கடலை மாவை தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பாலக்கீரை மேலே கடலை மாவை தேய்ச்சாச்சு. இப்போ அடுத்த ஒரு பாலக்கீரை மேலேயும் கடலை மாவை தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 3 இல்லைன்னா 4 பாலக்கீரையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு கடலை மாவையும் தேய்ச்சி ரோல் பண்ணிக்கிட்டால் பாலக் வெஜ் ரோல் ரெடி ஆகிடும். ரோல் பண்ணும்போது ஒரு ரோல்லையும் கடலை மாவு அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் ரோல் ஓப்பன் ஆகாமல் இருக்கும். ரோல் பண்ண பாலக்கீரையை இட்லி பாத்திரத்தில் வச்சு இதை வேக வச்சுக்கலாம். பாலக்கீரை சூப்பராக வெந்துடுச்சு, நல்ல வாசமாக இருக்குது. இப்போ இந்த பாலக்கீரையை நீங்கள் டைரெக்டாக சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தி ஆப்ஷனும் கூட. ஆனால் கொஞ்சம் மொறுன்னு கிறிஸ்பாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தவா ஃப்ரை தான் பண்ணி ஆகணும். கொஞ்சம் டீக்கெல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நான் ஒரு தவாவில் எண்ணெய் ஊற்றி இந்த பாலக்கீரையை ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். உங்கள் மனசில் இப்போ ஒரு சந்தேகம் கூட வரும், இதுக்கு நம்ம டைரெக்டாகவே ஃப்ரை பண்ணிக்கலாமே அப்படின்னு. கண்டிப்பாக ஃப்ரை பண்ணலாம். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம நிறைய கடலை மாவுலாம் உள்ளார அப்ளை பண்ணியிருக்கோம், அது கொஞ்சம் வேகாமல் இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணிக்கிறோம். ஸோ நம்ம கிறிஸ்பி பாலக் வெஜ் ரோல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இது குழந்தைங்களுக்கு ஒன் ஆஃப் தி ஃபேவரட் ஸ்நாக்ஸாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாக்லேட்னு சொன்ன உடனே யாருக்கு தான் பிடிக்காது? பேர் சொன்ன உடனே உங்கள் வாயில் எச்சு ஊறிடும். குழந்தைங்களுக்கு கேட்கவே வேணாம், ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த ரெசிபி சாக்லேட்டையும் வாழைப்பழத்தையும் யூஸ் பண்ணி ஒரு ஃப்ரெஞ்ச் பிரெட் டோஸ்ட் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் கொஞ்சமாக ஹோம்மேட் சாக்லேட் கொஞ்சம் ஸ்வீட் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த டபுள் பாய்லர் மெத்தட் மூலமாக உருக்கிக்கலாம். ஒரு பாக்கெட் பிரெட்டுக்கு 3 இல்லை 4 வாழைப்பழம் போதுமானதாக இருக்கும். நான் இங்கே 3 வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். வாழைப்பழமும் சாக்லேட்டோட காம்பினேஷன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யூஸ்வலாக நம்ம கடையில் ஜாம் வாங்கி ஒரு டோஸ்ட் பண்ணி கொடுக்குறத விட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்க திரும்பவும் இந்த ரெசிபி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாக்லேட்டை டபுள் பாய்லர் மெத்தட் மூலமாக உருக்கிருக்கு. இப்போ இதை மசிச்ச வாழைப்பழத்தை கூட நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஹோம்மேட் சாக்லேட்ஸ் கிடைக்கலன்னா நீங்கள் ரெகுலராக வாங்குகிற சாக்லேட்டில் கூட நீங்கள் இந்த ரெசிபி செய்யலாம். வாழைப்பழம் தவிர்த்து நீங்கள் ஆப்பிள், ஸ்ட்ராபெரிஸ் கூட இந்த சாக்லேட் மிக்ஸை ட்ரை பண்ணலாம். ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒரு தடவையும் ஒரு டேஸ்ட் அவங்க சாப்பிட்ற மாதிரி இருக்கும். டிஃபன் பாக்ஸில் ஃபுல் பிரெட் பீஸை வைக்க முடியலன்னா இந்த மாதிரி ப்ரெட்டை நீங்கள் ரோல் கூட பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கு ரொம்ப இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பாடை நீங்கள் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அவங்க சாப்பிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த பொம்மை பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதோடைய ஷேப்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்காகவே அந்த பிஸ்கெட் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் நம்மளுடைய டேஸ்ட் ஒரே மாதிரி இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ப்ரெசன்டேஷன் வித்தியாசமாக கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்க ட்ரை பண்ணுவாங்க அட்லீஸ்ட் சாப்பிட்றதுக்கு. ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணுறதுக்கு நான் தாராளமாக பட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன். பட்டர் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் யூஸ் பண்ணி நீங்கள் டோஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது.
என் குழந்தை என்ன கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கன்னா நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா நீங்கள் டிஃப்ரெண்ட் ஷேப்பு கலர்ஃபுல்லாகவும் அவங்க பிளேட்டில் உங்கள் சாப்பாடை வந்து நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக அவங்க ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. சாக்லேட் ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக இந்த பிரெட் டோஸ்ட் வந்து ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கேரளா ஸ்பெஷல் பனானா பாக்கெட். இந்த பனானா பாக்கெட் செய்கிறதுக்கு கொஞ்சமாக கோதுமை மாவை எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை மாவு பிசைறதுக்கு தேவையான தண்ணியில் கொஞ்சமாக உப்பும் சர்க்கரையும் கலந்துக்கிறேன். எப்பவும் சப்பாத்தி மாவை எப்படி பிசைவோமோ அதே மாதிரி கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த ரெசிபியை நீங்கள் மெனக்கெட்டு செய்யணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் எனக்கு சப்பாத்தி போடும் போது இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். அட்லீஸ்ட் 2 நாளைக்காவது இந்த பனானா பாக்கெட் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். பனானா பாக்கெட் செய்கிறதுக்கு நேந்திரம் பழம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நேந்திரம் பழமே யூஸ் பண்ணி பாருங்கள். நான் இந்த நேந்திரம் பழத்தை சின்ன சின்ன பீசஸாக மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண இந்த நேந்திரம் பழத்தை தேய்ச்சி இந்த கோதுமை மாவு மேலே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே தேய்ச்ச இன்னொரு கோதுமை மாவை நான் கவர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஸ்கொயராக வந்து கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இந்த பனானா பாக்கெட்டோட ஓரங்கள்லாம் நல்லா அமுக்கி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். ஸோ ஓட்டை ஏதாவது இருந்துச்சுன்னா எண்ணெய்லாம் உள்ளார போயிடும். ஸோ நல்லா அமுக்கி விட்டுக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த கார்னர்ஸ் எல்லாம் ஒரு சின்ன சின்ன ஷேப்பில் வந்து இப்படி உருட்டி விட்டுக்கலாம். பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு ஷேப் எப்படி செய்யலாங்கிறதையும் பார்த்துடலாம். அடுத்தது நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அது ஓரங்கள்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்னதாக நம்ம மடித்து விட்டுக்கலாம். பனானா பாக்கெட்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பனானா பாக்கெட்ஸ் ஒன்று எண்ணெயில் போட்டு சூப்பராக பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இதை நீங்கள் மெனக்கெட்டு செய்யணும்னு அவசியமே கிடையாது. வீட்டில் நீங்கள் சப்பாத்தி போடும்போது வாழைப்பழ பீசஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அழகாக இந்த பனானா பாக்கெட்ஸ் நீங்கள் போட்டு எடுத்துடலாம். இந்த பனானா பாக்கெட்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு வந்து அதிகமாக தெரியாது. நம்ம மாவு பிசையும் போது ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டோம்ல, அவ்வளோதான். ஆக்சுவலி இந்த நேந்திர பழத்தோட டேஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனானா பாக்கெட்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். உங்கள் குழந்தைங்களும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கேரளா ஸ்டைல் பனானா பாக்கெட் ரெடி ஆகிடுச்சு. டெஃபினட்டாக வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கிற அரிசி மாவை வச்சு கோழி குண்டு சைஸில் வித்தியாசமான ஷேப்பில் கார கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கார கொழுக்கட்டைக்கு 1 கப் பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சமாக தேங்காய் திருவல் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. எப்போவுமே நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி இந்த மாவை பிசைஞ்சிக்கலாம். மறக்காமல் மாவு பிசைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்துக்கோங்க. மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம சின்ன சின்னதாக கொழுக்கட்டையை பிடிச்சிக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறதுனால நான் ரொம்பவே சின்னதாக கொழுக்கட்டை பிடிக்க போகிறேன். அதுவும் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் பிடிக்க போகிறேன். பெரியவங்களுக்குனா நம்ம பிடி கொழுக்கட்டையை செஞ்சிடலாம். ஆனால் குழந்தைங்களுக்காக செய்கிறதுனால தான் கோழி குண்டு, திலகம், சிலிண்டரும் நான் வித்தியாசமான ஷேப்பில் செய்கிறேன். நமக்கு கூட கொஞ்சம் வித்தியாசமான ஷேப்பில் செஞ்சு சாப்பிட்டா பிடிக்கும் தானே.
எல்லா மாவுமே கொழுக்கட்டையாக பிடிச்சாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிட வேண்டியது தான். 5 நிமிஷம் தான் சூப்பராக கொழுக்கட்டை வெந்துடுச்சு. இப்போ கமன்னு கடுகு உளுத்தம் பருப்பை போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த கொழுக்கட்டையை நீங்கள் இன்னும் ரிச்சாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், கரம் மசாலாலாம் போட்டு ஒரு கிளறி விட்டுட்டிங்கன்னா செம்ம சூப்பராக வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் நம்ம இன்றைக்கி பார்த்தது ஒரு சிம்பிளான கார கொழுக்கட்டை. இப்போ தாளிப்போட கொஞ்சமாக தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சிம்பிள் ஈஸியான கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடிய மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இனிப்பு குழி பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை நல்லா சுத்தம் பண்ணி ஒரு 6 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ அதை ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இது கூடவே ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு கப் வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த குழிப்பணியாரத்துக்கு நான் மசிச்ச செவ்வாழை வந்து சேர்த்துக்க போகிறேன். உங்ககிட்ட வந்து செவ்வாழை இல்லைன்னு நீங்கள் வேறு பழம் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் செவ்வாழை சேர்த்து பாருங்கள், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே இனிப்புக்காக நான் வெல்லம் வந்து நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கலாம். நம்ம இந்த மாவு கூட கோதுமை மாவு சேர்க்க வேணாம். கோதுமை மாவு சேர்க்கலனாலும் உங்களுக்கு குழிப்பணியாரம் நல்லா சாஃப்டாகவே வரும். அதே மாதிரி பேக்கிங் சோடாவும் சேர்க்க வேணாம். பேக்கிங் சோடா சேர்க்காமலே உங்களுக்கு இந்த குழிப்பணியாரம் நல்லா குண்டு குண்டாக கிடைக்கும். பணியாரம் செய்கிறதுக்கு முன்னாடி டேஸ்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டிங்கன்னா ஒரு சிட்டிகை வந்து உப்பு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மாவு வந்து இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பணியாரங்கள் நல்லா சூடாயிடுச்சு. நான் இப்போ நெய் சேர்த்துக்க போகிறேன். எப்போவுமே இனிப்பு பணியாரத்துக்கு நெய் தான் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போவுமே இனிப்பு பணியாரம் செய்யும் போது நமக்கு நெய் கொஞ்சம் அதிகமாக தான் வந்து தேவைப்படும் கார பணியாரம் கம்பேர் பண்ணும்போது. அதனால் கொஞ்சம் அதிகமாகவே வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க வேக வைக்கிறதுக்கு. உங்களுக்கு நெய் வந்து அதிகமாக ஆட் பண்ணால் வந்து திகட்டுற மாதிரி இருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் வந்து அது கூட வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். உங்களுக்கு இந்த ஓரங்கள்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நீங்கள் குழிப்பணியாரம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரணமாக நீங்கள் ஒரு பச்சை அரிசியில் செஞ்சு சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் ஒரு நல்ல வித்தியாசம் தெரியும். குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வரும்போது ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸாகவும் அவங்களுக்கு இது இருக்கும். நம்ம இதில் வந்து பேக்கிங் சோடா உப்பே வந்து ஆட் பண்ணவே இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு குண்டான குழிப்பணியாரம் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் இந்த சோடா உப்பெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ஒரு சத்தான மாப்பிள்ளை சம்பா அரிசியில் குழிப்பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. ஹெல்தின்னு போனால் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப போர் அடிக்கும். ஸோ நம்ம ரொம்பவே சிம்பிளான சீஸி பாக்கெட் பீஸா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பாக்கெட் பீஸா செய்கிறதுக்கு நான் 2 வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே சின்னதாக நறுக்குன தக்காளி, இது கூடவே பொடியாக நறுக்குன கேப்சிகம், இஞ்சி பூண்டு பொடியாக நறுக்குனது, அப்புறம் குட்டியாக நறுக்குன கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது கூடவே நான் 2 முட்டை சேர்த்துக்கிறேன். அடுத்தது மிளகுத்தூள், மஞ்சத்தூள், டேஸ்ட்டுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பாக்கெட் பீஸா செய்கிறதுக்கு நான் சாண்ட்விச் ப்ரெட் எடுத்துருக்கேன். இந்த ப்ரெட்டில் ஒரு சின்ன பீஸ் மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண பிரெட் பீஸை சூடான தவால வச்சு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண முட்டை கலவையை அதில் சேர்த்துக்கலாம். இனிப்பு டேஸ்ட்டுக்காக நான் வீட்டில் ஏற்கனவே செஞ்ச பீட்ரூட் ஜாமை வந்து இப்போ நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு சீஸ் ஸ்லைஸை வச்சுட்டு மேலே ஒரு பிரெட் பீஸை வச்சு க்ளோஸ் பண்ணிடுறேன். பாக்கெட் பீஸாவை திருப்பி போடும்போது தாராளமாக பட்டர் வந்து தவால தேய்ச்சிக்கோங்க. பாக்கெட் பீஸா ரெடி. உங்கள் வீட்டில் இப்போ ப்ரெட் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கேப்சிகமில் கூட நீங்கள் அதை ரெடி பண்ணிக்கலாம்.
இது பீஸா கிடையாது, ஜஸ்ட் ஒரு கேப்சிகம் ஆம்லேட்னு வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஈஸி சீஸி ஹோம்மேட் பாக்கெட் பீஸா ரெடி. ரொம்பவே வித்தியாசமான வெற்றிலை ஸ்வீட் நட்ஸ் பஜ்ஜி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த வெத்தலையோட ஓரங்கள்லாம் நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுக்கலாம். வெத்தலை உள்ளார வைக்கிற பூரணத்துக்கு வீட்டில் இருக்கிற நட்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கூடவே உலர் திராட்சை, கொஞ்சமாக துருவன தேங்காய், ஸ்வீட்டுக்கு டேட்ஸ் எடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்ல ஒரு திக்கான பேஸ்ட் வர மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பூரணம் ரெடி ஆகிடுச்சு. பஜ்ஜி மாவு ரெடி பண்ணுறதுக்கு 3 கப் கடலை மாவு எடுத்துக்கிறேன், 1 கப் அரிசி மாவு, காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள், ஓமம் நல்லா ஜீரண சக்தியை கொடுக்கும், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். உங்களுக்கு பூர்ணம் ரெடி பண்ண டைம் இல்லை பிடிக்கல அப்படின்னா நீங்கள் பிளெயின் வெத்தலை பஜ்ஜி கூட ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெத்தலை வேகும் போது இது காற்றுல ஒரு வாசம் கலந்து வருது பாருங்கள், செம்மையாக இருக்குது. அடுத்த பூர்ண பஜ்ஜி போட்டுக்கலாம். இந்த வெத்தலை பஜ்ஜி, அதுவும் இந்த பூர்ண பஜ்ஜி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக இன்னொரு தடவை வந்து நீங்கள் செய்வீங்க. விசேஷ நாட்களில் நம்ம வீட்டில் நிறைய வெத்தலை வந்து மீந்து போயிடும். அந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி ஒரு வெத்தலை பஜ்ஜி செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த நட்ஸ் பஜ்ஜி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஐயோ வெத்தலை எனக்கு வேணாம் அப்படின்னு ஒதுங்குற குழந்தை கூட இந்த நட்ஸ் பஜ்ஜியை சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு வெத்தலை பஜ்ஜி கூட உங்களுக்கு மிஞ்சி போகாது, எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ஒரு கடிக்கு காரம், ஒரு கடிக்கு இனிப்பு, அது வந்து வேறு லெவல் ட்ரீட்டாக இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் நான் நினைக்கிறேன், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் நான் நினைக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நேரத்தை செலவிட்டு இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி.